ஹாய் கைஸ், இன்றைக்கி கோத்ரேஜ் வாஷிங் மிஷினு. இதில் என்ன பிரச்சனைனா, நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனேயே ஈன்னு எரர் வந்துடுது, கத்திக்கிட்டே இருக்குது. வேறு ஆப்ஷன் எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேது. ஸ்டார்ட் பட்டனோ இல்லை எந்த பட்டனுமே வேலை செய்ய மாட்டேது. ஒன்லி ஆஃப் பட்டன் மட்டும்தான் வேலை செய்யுது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா, சென்சாருக்கு போகிற வயரு இல்லை சென்சாரு இல்லை டோர் சுவிட்சு, இந்த 3 தான் பிரச்சனை இருக்கணும். நான் டோர் சுவிட்சு பிரச்சனை ஆச்சுன்னா E3 எரர் காட்டிடும். பட் இது வந்து சென்சாரு இல்லை சென்சாருக்கு போகிற வயரு. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்சாரில் உள்ள ஒரு வயரை மட்டும் எலிக்கடிச்சு டிஸ்கனெக்டே பண்ணிடுச்சு டோட்டலாகவே. அதனால் என்னென்னா ஈன்னு எரர் காட்டுது. நம்ம இந்த வயரை திரும்பவும் ரீஜாயின் பண்ணியாச்சு. ரீஜாயின் பண்ணிட்டு இந்த வயரை திரும்ப ஆன் பண்ணால் ப்ராப்பராக இருக்குது. நம்ம ஸ்பின் போட்டால் ஸ்பின் ஆகுது, வாஷ் போட்டால் வாஷ் ஆகுது. ஈன்னு எரர் வந்து நம்ம காட்டவே இல்லை. இதனால் என்னென்னா எரர் வந்து வாஷிங் மிஷின் சென்சார் டிஃபெக்டிவ் இல்லை வாஷிங் மிஷின் சென்சாருக்கு போகிற வயர் டிஃபெக்டிவ். இதில் வந்து நமக்கு சென்சார் டிஃபெக்டிவ் கிடையாது, நம்ம வயர் தான் பிரச்சனையாக இருந்துச்சு. எலி வந்து வயரை கடிச்சு டிஸ்கனெக்ட் பண்ணியிருந்தது. அதனால தான் நமக்கு பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ ப்ராப்பராக ரீஜாயின் பண்ணிட்டு ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஓகே கைஸ், தேங்க்யூ.